சுவாமியே சரணமையப்பா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே சரணமையப்பா. 5வது திருக்குறள் சொல்ற பாருங்க. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. நல்லா பாத்துங்க திருக்குறளை. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. என்னோட பொருள் விளக்குறேன் பாருங்க. இறைவன் அது உண்மையான புகழை விரும்பி எப்பொழுதும் அன்பு செலுத்துவரிடம் அறியாமல் வருகின்ற நல்வினை தீவினை ஆகிய இறைவினைகளும் சேர்வதில்லை. இந்த திருக்குறளோட விளக்கம் பாருங்க. எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. இறைவனது உண்மையான புகழை விரும்பி மற்றவர்களிடம் சொல்றாங்க பாருங்க. அவங்க கிட்ட வர அறியாமல் வரும் தீவினைகள் நல்ல விஷயங்களும் சரி, தீய வினைகள் கெட்ட விஷயங்கள் அவங்க கிட்ட வந்து சேர்வதில்லை. இறைவன் அவங்களை பார்த்து கொள்கிறான் பாருங்க. இறைவன் புகழை எவன் ஒருவன் விரும்பி சொல்றானோ அவனுக்கு எந்த கெட்டது எது வந்தாலும் இறைவன் பார்த்துக்கிறான். அவன்கிட்ட எதுவுமே வராது, தீயதே வராது. கூழா இருக்கும் பாருங்க. இந்த திருக்குறளை ஒவ்வொரு விஷயம் நீங்க கேட்கும் போது உங்க பசங்களுக்கு அது சொல்லி கொடுக்கும் போது நல்ல விஷயங்கள்லாம் அவங்க கத்துக்குவாங்க. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே சரணமையப்பா.